ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிகேபி ரங்கோலி அண்ட் கார்டனிங். நாம் இன்றைக்கி ஒரு ஹெல்த் டிப்ஸ் பார்க்கலாம். சளிக்கு சிறந்த மருந்தாக மஞ்சள் கரிசலாங்கண்ணி நம்ம பயன்படுத்தலாம். அதை ஒரு கைப்பிடி எடுத்து நல்ல தண்ணீரில் அலசி எடுத்துக்கோங்க. மிக்ஸி இல்லை அப்படின்னா அம்மியில் மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வடிகட்டி மூலமாக நல்லா வடித்து எடுத்துக்கணும். அந்த கீரையோட சாறு எவ்வளோ அளவு எடுக்கிறோமோ அதே அளவு சம அளவு தான் நல்லெண்ணெய் எடுக்கணும். 1:1 ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. இந்த கலவையை இரும்பு வாணலியில் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். எண்ணெயில் தண்ணீரோட சலசலப்பு அடங்குற வரைக்கும் கொதிக்க விடணும். அதை இறக்கி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இந்த மருந்தை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னா, ஒரு நாளுக்கு ஒரு தடவை 5 கிராம் அளவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா குடிக்கணும். குடிச்சிட்டு கொஞ்சம் வெதுவெதுப்பான வெந்நீர் குடிச்சுக்கணும். இதை 1 வாரம் தொடர்ந்து செஞ்சால் நுரையீரலில் தேங்கி இருக்கிற சளி சரியாகும்.